ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே எப்பொழுதுமே ஆனந்த வணக்கங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு அந்த ஆனந்தம் நம்மள்ட்ட கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆம் பக்தர்களே, ஒரு பிரபல நடிகர் திரு டெல்லி கணேஷ் அவர்கள் இன்று நம்முடன் இல்லை. இன்று காலமானார். அதாவது தூங்கும் போதே, அதாவது படுத்துக்கிட்டு இருக்கும் போதே தூங்கும் போதே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. அவருக்கு வயது 80. சதாபிஷேகம் நடக்க இருக்க நேரத்துல அவருக்கு நடந்திருக்கிறது. 80 வயசு பிறந்த நாளை சமீபத்துல கொண்டாடினாங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் நாம கூட இந்த சேனல்ல இந்த பதிவெல்லாம் போட்டிருந்தோம். அவருக்கு ஜனவரி மாசம் சதாபிஷேகம் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அது ஒரு சங்கடமான விஷயம்தான். ஆனாலும் அவர் 80 வயது வரை வாழ்ந்து அவருடைய உயிர் ஆத்மா பிரிந்த நேரத்தை பாருங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர் உறக்கத்திலே அப்படி உயிர் போயிருக்கிறது. இருந்தாலும் அவரை பிரிந்து வாடும் உறவினர்கள், நண்பர்கள், அவரை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் அதில் ஆழ்ந்த வருத்தங்களை நான் பதிவு செய்து கொள்கிறேன். உண்மையிலே டெல்லி கணேஷ் அது ஒரு சாதாரண நடிகராக இருந்தாலும் சரி, அவர் பல்வேறு தோற்றங்கள் நடிச்சிருக்கிறார். எந்த வேடம் கொடுத்தாலும் கூட நடிக்கக்கூடிய ஒரு அசாத்திய திறமையானவர் நடிகர் டெல்லி கணேஷ். நடிகர் டெல்லி கணேஷ் அவர் நாடகத்துல தான் அறிமுகமானார், எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அவரை திரு பாலச்சந்தர் அவர்கள் தான் சினிமா துறைக்கு கொண்டு கணேசன் அந்த பெயரை ஒரு டெல்லி கணேஷ் அப்படின்னு மாற்றி கொடுத்தாரு. ஏன்னா அவர் டெல்லியில இருந்தனால, ஆர்மில எல்லாம் இருந்திருக்கிறாரு. அவர் கலைமாமணி பட்டம்லாம் கிடைத்திருந்தால் கூட ராகவேந்திரருடைய வாழ்க்கை வரலாற்றுல நடிக்கும் பொழுது அவர் முழுவதுமாக ராகவேந்திர பக்தர்களுக்கு ஒரு பிரியமானவராகிட்டார் என்பதை நாம் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த டெல்லி கணேஷுக்கு அப்பண்ணா புகழ் என்று நம்ம ஒரு பெயரை சூட்டி இருந்தோம். சமீபத்துல கூட நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். பேசும்பொழுது அவர் என்ன கூப்பிட்டு, அவர் தான் என்ன அழைச்சிருந்தாரு. மந்திராலயம் போன மணிகண்டன், எனக்கு சில விஷயங்கள் கேட்க வேண்டியிருந்தா அவங்களை கூப்பிட்டு இருந்தேன். அப்ப நாங்கள் அதை பத்தி கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவர் சொன்னாரு, எனக்கு ஜனவரியில சதாபிஷேகம், அதாவது 2025 ஜனவரியில சதாபிஷேகம் வருது அப்படின்னு சொன்னாரு. இப்படி ஒரு துயர சம்பவம் அவருக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அதை நம்ம ஜீரணிக்க முடியாவிட்டாலும் கூட அவர் வாழ்ந்து சில விஷயங்களை சரித்திரம் படைத்து விட்டு செல்லியிருக்கிறார். அதுதான் சொல்ல முடியும். நடிகனாக வாழ்ந்து நடிகனாக இறந்து அப்படி போதெல்லாம் ஒரு வகையால இருக்கும். ஆனா திரு டெல்லி கணேசன் அவர்களை பொறுத்தவரை, அதுவும் ராகவேந்திர சுவாமி பக்தர்களை பொறுத்தவரை, அவர்களுக்கு அவருக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரியே சொல்லலாம். ஸ்ரீ ராகவேந்திரரை பத்தி உலகத்துல பட்டி தொட்டி எல்லாம் சேர்த்தது ஸ்ரீ ராகவேந்திரர் இந்த திரைப்படம் தான். ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து அது மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம் ராகவேந்திரன் தான். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திரர் படத்துல முதல்ல இந்த டெல்லி கணேஷ் அவர்களுக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை. அவர் படம் எடுக்கிறாரு, பாலச்சந்திரன் தயாரிக்கிறாரு, டைரக்டர் எஸ்பி முத்துராமன் டைரக்டர், ரஜினிகாந்த் ராகவேந்திரர் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே டெல்லி கணேஷ் அவர்கள் வாலண்டரியா டைரக்டருக்கு போன் பண்ணியிருக்கிறார் எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு. அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு இந்த இடத்துல பாத்திரம் என்னன்னா உரிமையாவே கேட்டுட்டாரு. எனக்கு கூப்பிடுவீங்கலாம் கேட்கல, எனக்கு இந்த படத்துல என்ன பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ராகவேந்திரங்கிறது ஒரு பக்தி படம். ரெண்டாவது டெல்லி கணேசன் அவர்கள் ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர். அதனால அவருக்கு ஒரு ஆர்வம் அதுல. ரெண்டாவது ராகவேந்திரன் மேல பகுந்த ஈடுபாடுலாம் உண்டு சொல்லுவாங்க இந்த நேரத்துல. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு ஆசையால அவர் கேட்டாரு. ஆனா அவர் டைரக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல உனக்கு இந்த படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி ஒரு பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப சங்கடமா போச்சு. சரி, ஒரு பெரிய நிறுவனம், ராகவேந்திர படம், ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, எஸ்பி முத்துராமன், பாலச்சந்தர், இல்ல நம்ம இல்லாம போயிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்துல உட்கார்ந்துட்டாரு. ஆனா பாருங்க, கொஞ்ச நாள் போகும் பொழுது அவருடைய மனைவியோட உறவினர்கள்லாம் மந்திராலயம் போயிருக்கிறாங்க. டெல்லி கணேஷ் அவருடைய மனைவியோட உறவினர்கள்லாம் மந்திராலயம் போயிருக்கும் பொழுது அங்க மந்திராட்சதை, கற்கண்டு எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதை வாங்கிட்டு நேர டெல்லி கணேசன் அவர்கள் வீட்டுல மனைவிட்ட கொடுத்து, டெல்லி கணேஷ் அட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவர்கிட்ட தான் அந்த பிரசாதத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலாம். உடனே அவரும் சரி, மந்திராலய பிரசாதம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கணேசன் ஐயா அங்க இருக்கும் பொழுது அவர் மனைவி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மந்திராலயில இருந்து மந்திராட்சதையும் கற்கண்டு வந்திருக்குன்னு. அவர் அட்சதையை தலையில போட்டாரு, கற்கண்டை சாப்பிட்டாரு. உடனே மணி அடிக்குதுங்க. கற்கண்டை வாயிலை போட்டதும் தொலைபேசி மணி அடிக்குதுன்னு சொல்லிட்டு நேரா எடுத்து, ஹலோ டெல்லி கணேஷ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பக்கத்துல, வாப்பா உனக்கு ராகவேந்திர படத்துல ஒரு அருமையான பாத்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னவர் டைரக்டர் எஸ்பி முத்துராமன். அவருக்கு ஆடி போயிட்டார். ஏன்னா அவராவே வாலண்டியா போன் பண்ணியிருக்கிறாரு, அவராவே கேட்டிருக்கிறாரு, எதுவுமே இல்லைன்னாரு. அப்படி ஒரு
நடிப்பதற்கு எந்த பாத்திரமும் இல்லைன்னு சொன்னவருக்கு சில நாட்கள் கழித்து மந்திராலயத்திலிருந்து அட்சதையும் கற்கண்டும் வந்து அவர் கையிலே அட்சதையை தலையில இட்டு வாயிலே கற்கண்டு இட்டவுடன் அந்த தொலைபேசி அடித்து உனக்கு ஒரு பாத்திரம் இருக்கிறது என்று சொன்னால் இது சாட்சாத் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய அருட்பெரும் கருணையால். அதான் நான் சொல்லுவேன், அவர் வந்து சினிமா நடிகராக வந்து எவ்வளவு வேணாலும் சாதிச்சிருக்கலாம். சிந்து பைரவெல்லாம் பார்த்தோம்னா அப்படி மிருதங்க வித்துவானவர்கிட்ட வாழ்ந்திருப்பாரு. அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா என்ன விஷயம்னா இந்த இடத்துல வந்து ராகவேந்திர சுவாமி அவரை கருவியாக்கி இருக்கிறார். எப்படி ரஜினிகாந்தை கருவியாக்கி ராகவேந்திரர் வந்து தன்னுடைய புகழை உலகம் முழுவதும் பரம வைத்தாரோ அதே போல் டெல்லி கணேஷை கருவியாக்கி அப்பண்ணாச்சாரியார் என்ற அருமையான ஒரு கேரக்டர் ரோல நடிக்க வச்சிருந்தார். நினைச்சு பாருங்க, அந்த அந்த ரோல் வந்து அவ்வளவு பெரிய முக்கியம். யாருக்கும் தெரியாது. ராகவேந்திரரை வணங்கக்கூடிய ராகவேந்திரருடைய சரித்திரத்தை பற்றி அறிந்தவர்கள் உள்ளே வரும் பொழுதுதான் அந்த அப்பண்ணாச்சாரியாருக்கு எவ்வளவு ஒரு மகிமை இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த அப்பண்ணாச்சாரியார் கேரக்டர் தான் அவர் கிடைச்சிருக்கு. ஆனா டெல்லி கணேசன் அவர்களுக்கு வந்து அந்த அப்பண்ணாச்சாரியார் கேரக்டர்லாம் ஆரம்பத்துல தெரியல, அப்படியா சிஷியரா அப்படி இப்படின்னு விட்டாரு. ஆனா அதுக்கு எவ்வளவு மரியாதை, அவர் போகும் இடமெல்லாம் சிறப்பு. எந்த ஒரு ராகவேந்திரர் பக்தரும் அப்பண்ணாச்சாரியார் நினைச்சாலே உடனே டெல்லி கணேசன் நினைப்பாங்க. எப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ராகவேந்திரன் சொல்லும்போது ரஜினிகாந்துக்கு முகம் ஞாபகம் வரும் சிலவருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து அப்பண்ணாச்சாரியார் முகம் யாருக்கும் தெரியாது. அப்பண்ணாச்சாரியார் சொன்னா டக்குன்னு அந்த டெல்லி கணேசன் அந்த பாடி வருவார், அந்த துங்கபத்திர விரிஞ்சு கொடுக்கும், அந்த நினைவு தான் வரும். அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த கேரக்டரோட ஒண்டி இருந்தாரு, வாழ்ந்திருந்தாரு. அந்த அப்பண்ணாச்சாரியாரை வந்து உலகத்துக்கு வந்து அவர் கேரக்டர் மூலமா எல்லாருக்கும் தெரிய வந்தது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாத்திரத்தை டெல்லி கணேசன் அவர்கள் நடித்திருக்கிறார். அதாவது வாழும்போது என்ன சம்பாதிச்சோம், என்னெல்லாம் பண்ணோங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனா ஏதோ ஒன்று அவர் பேரை சொல்லி செல்லும்படி ஏதாவது செய்யணும் இல்லையா? உண்மையிலே அவர் வந்து ஒரு நடிகர் என்ற விஷயத்தை தாண்டி அப்பண்ணா புகழ் என்ற இந்த பட்டம் வந்து அவருக்கு எப்போதுமே நிற்கும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அவரே சொல்லுவார், 2019 வந்து குமரி மந்திராலயம் கும்பாபிஷேகத்துக்கு வந்து யார் அழைக்கலாம் சிறப்பு விருந்தினரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது என் மனசுல வந்து திரு டெல்லி கணேசன் அவரை அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசணும். அது வந்து என்னுடைய நண்பர்கள் மூலமா தான் பேசியிருந்தோம். ராகவேந்திர பக்தர்கள் மூலமா பேசும்போது வருவாரு, கேட்டு பாருங்க சொல்லி அவரை வீட்டுல போய் சந்திச்சோம். இப்படி நாங்க பண்ண போறோம்னு சொன்னோன்னே நல்லா வரேனே அப்படின்னு சொன்னாரு. அப்போதான் நான் கேட்டேன், அண்ணா உங்களுக்கு கலைமாமணி பத்மஸ்ரீ அப்படி இப்படி ஏதாவது பட்டங்கள்லாம் இருக்காருன்னே. இல்ல பட்டங்கள்லாம் இருக்குது, நீங்க எதை போட போறீங்கன்னு கேட்டாரு. இல்லைன்னா எனக்கு வந்து அப்பண்ணா புகழ் நடிகர் திரு டெல்லி கணேஷ் அப்படி போடணும்னு ஆசைன்னாரு. இதை விட பெரிய பட்டம் என்ன இருக்குது, அதே போடுங்க அப்படின்ட்டாரு. இன்னைக்கு கூட நீங்க அந்த பழைய பத்திரிகை குமரி மந்திராலய கும்பாபிஷ பத்திரிகை பார்த்தோன்னா அப்பண்ணா புகழ் நடிகர் திரு டெல்லி கணேஷ்ங்கிறத அந்த ஒரு பட்டத்தை நம்ம கொடுத்திருந்தோம். அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. உண்மையில அவர் அப்பண்ணா புகழ் தான். அப்பண்ணா அவருடைய புகழை பரப்பு வந்திருக்கிறார். ராகவேந்திர சுவாமி தான் கருவி, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கேரக்டர் அவருக்கு வந்து வாழ்க்கையில ராகவேந்திர சுவாமி கொடுத்திருக்கிறாரு. உண்மையிலே ஒரு நல்ல சிறந்த மனிதர். நான் வந்து கடைசி வரை ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வரை பேசியிருந்தேன். ரொம்ப அவரோட பேசியதெல்லாம் சந்தோஷமான உணர்வுகளா இருந்தாலும் கூட அவர் இப்பொழுது வந்து வாழும் நம்ம எல்லாம் இருந்து வாழும் உலகில் அவர் இல்லை. ஆனா அவர் நடித்த அந்த அப்பண்ணா கேரக்டர், அந்த ராகவேந்திரருக்காக அவர் செய்தது எல்லாமே கண்டிப்பா மக்கள் மனசுல இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் ராகவேந்திர பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் ஆத்மா எங்கிருந்தாலும் நம்ம எல்லாரையும் வாழ்த்த வேண்டும் என்று கூறி சந்திக்கிறேன். நன்றியுடன், மணிகண்டன்.